ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பிரிட்டானியா மேரிகோல்டோட நியூ அப்டேட் அம்மா கிச்சன். இந்த பிஸ்கெட்டில் பார்த்திங்கன்னா ஜீரா மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஜீரா ஆட்டோமேட்டிக்காக நம்ம உடம்புல இருக்க கொலஸ்ட்ராலை கம்மி பண்ணுங்கிற கான்செப்டை வச்சு இந்த பிஸ்கெட் உருவாக்கியிருக்காங்க. இதில் அவங்க சொல்கிற இன்னொன்று என்னென்னு பார்த்திங்கன்னா, தமிழ்நாட்டு இல்லத்தரசிகளுடன் இணைந்து உருவாக்கப்பட்டுள்ளது அப்படின்னு போட்டிருக்காங்க. இது எப்படி இருக்குது, டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா 10 ரூபா. 73.5 கிராம் ப்ளஸ் 15 கிராம் இது கூட ஃப்ரீ தரேன்னு இருக்காங்க, ஃப்ரீ எக்ஸ்ட்ரான்னு போட்டிருக்காங்க. நார்மலாக நம்ம வாங்குகிற 10 ரூபா மேரிகோல்டோட இது கொஞ்சம் பார்த்திங்கன்னா பெருசாகவே இருக்குது. பார்க்கலாம் அதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லலாம். இதில் பார்த்திங்கன்னா ஜீரோ மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இதில் 18 பிஸ்கெட் இருக்குது. பிஸ்கெட் டேஸ்ட் பார்த்திங்கன்னா நம்ம நார்மல் மாரி சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் இருக்குது. அது கூட என்ன ஜீரோ சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அது மாதிரி இருக்குது. கிறிஸ்பியாக இருக்குது. டீயில் தொட்டு சாப்பிட்றதுக்கு எப்பயுமே மேரிகோல்டு சூப்பராக இருக்கும். இந்த மேரி ஜீரோவும் பார்த்திங்கன்னா டீயில் தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. டெய்லி நம்ம சேனலில் இது மாதிரி புது ஸ்நாக்ஸ் ஐட்டங்கள்லாம் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனலுக்கு ஒரு லைக் போடுங்க. தேங்க்யூ.